இன்றைக்கு ஸ்ரீமத் பாகவத்துல முதல் காண்டத்துல 8வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஸோ இந்த 8வது காண்டம், சாரி, 8வது சாப்டர் அத்தியாயம் எதை டீல் பண்ணி, டாபிக் என்ன? குந்தியின் பிரார்த்தனை. ஸோ இது ரொம்ப அருமையான ஒரு சாப்டர். எல்லாரும் இந்த ஸ்லோகங்களை கூட மனப்பாடம் பண்ணி வைப்பாங்க. என்னன்னா அவ்வளவு அருமையான சாப்டர் இது, குந்தியின் பிரார்த்தனை. ஓகே, ஸோ இந்த நேத்து முந்தானத்துல என்ன பார்த்தீங்க? நேத்து என்ன நீங்க நேத்து ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நேத்து மரணமடைந்தவர்களுக்கு அந்த சமூக வழக்கம் என்ன இருக்கு, என்ன சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா, பிரபுஜி வாழ்க வாழ்க. ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் அப்படி என்னன்னா, தட் இஸ் பகவானுடைய அருள் நமக்கு இருக்குது. இந்த ஒரு பக்தருக்கு பகவானுடைய அருள் இருக்கு. அதனால என்னதான் ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தாலும் நம்ம பகவானை சரணடைந்தால் அதனால் நமக்கு நன்மை தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுதான் நம்ம இன்னைக்கு சோகத்தோடைய டாபிக். ஓகே, சரி, யாராச்சும் இந்த ஸ்லோகம் இன்னைக்கு யாரு சொல்றீங்க? ஷேர் பண்றேன். நான் படிக்கிறேன். சாயித் சாதாயித் வாஜாத் சாத்ரோ ஸ்வம் ராஜ்யம் கிதவைர்வஹ்ருதம் காதயித் வாசதோ ராஜன் கசஸ்பர்ச சதாயிஷக. மொழிபெயர்ப்பு ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபு வாசிக்கிறீங்க. எதிரியற்றவரான யுதிஷ்டிரரின் ராஜ்யத்தை மஞ்சர்களான துரியோதனனும் அவனது குழுவினரும் தந்திரமாக அபகரித்து கொண்டனர். பகவானின் கருணையால் இழந்தது திரும்ப பெற்றது. மேலும் துரியோதனனுடன் இணைந்து கொண்ட யோக்கியமற்ற அரசர்கள் பகவானால் கொல்லப்பட்டனர். ராணி திரௌபதியின் கூந்தலை முரட்டுத்தனமாக கையாண்டதற்காக மற்றவர்களும் கூட ஆயுள் குறைக்கப்பட்டு மரணம் அடைந்தனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ மாதாஜி நீங்க அந்த பர்பட் வாசிட்டு பர்பட் படிக்கணுமா மாதாஜி? பர்பட் படிக்கணும். பொருளுரை புகழுக்குரிய நாட்களில் அல்லது கலியுகம் துவங்குவதற்கு முன்பு பிராமணர்கள், பசுக்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் ஆகியோருக்கு முறையான பாதுகாப்பு வழங்கப்பட்டது. 1. பிராமணர்களை பாதுகாப்பதால் வர்ணாசிரம அமைப்பு பராமரிக்கப்பட்டது. இந்த அமைப்பு ஆன்மீக வாழ்வை அடைவதற்கு மிகவும் விஞ்ஞான பூர்வமான பண்பாட்டு முறையை கொண்டதாகும். 2. பசுக்களை பாதுகாப்பதால் மிகவும் அற்புதமான உணவு பாதுகாக்கப்படுகிறது. அதாவது வாழ்வின் உயர்ந்த நோக்கங்களை புரிந்து கொள்வதற்கு மட்டுமே உதவும் மென்மையான மூளை திசுக்களை பராமரிப்பதற்கான பால் பாதுகாக்கப்படுகிறது. 3. பெண்களை பாதுகாப்பதால் சமூகத்தில் கற்புடைமை பராமரிக்கப்படுகிறது. இதனால் வாழ்வில் அமைதியையும் முன்னேற்றத்தையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல முறையை நாம் பாதுகாக்க முடியும். 4. குழந்தைகளை பாதுகாப்பதானது மனித உறவில் உள்ளவர்களுக்கு பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வழியை அமைத்துக் கொள்ள மிகச் சிறந்த வாய்ப்பை அளிக்கிறது. இத்தகைய குழந்தைகளை பெறும் பாதுகாப்பு கர்ப்பாதான சமஸ்காரம் அல்லது எனப்படும் புனிதப்படுத்தும் முறையினால்
குழந்தைகளுக்கு வித்தளிக்கும் முதல் நாளிலிருந்து துவங்குகிறது. 5. முதியோர்களை பாதுகாப்பதானது மரணத்திற்கு பிறகு சிறந்ததொரு வாழ்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குகிறது. முழுமையுடையதான இக்கண்ணோட்டம் மனிதனை வெற்றிகரமான வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்லும் சாதனமாக அடிப்படையை கொண்டதாகும். இது பூனைகளையும் நாய்களையும் போன்ற தற்கால நாகரிகத்திற்கு எதிரானதாகும். மேலே குறிப்பிட்டுள்ள 5 குற்றமற்ற பிரிவுகளை கொல்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டு உள்ளது. ஏனெனில் அவர்களை அவமதிப்பதும் கூட ஒருவரின் ஆயுளை குறைத்துவிடும். கலியுகத்தில் அவர்கள் நன்கு பாதுகாக்கப்படவில்லை. இதனால் தற்போதைய தலைமுறையின் ஆயுள் மிகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முறையான பாதுகாப்பு இல்லாததால் பெண்கள் நெறி தவறியவர்களாகும் பொழுது வர்ண சங்கரம் எனப்படும் தேவையற்ற குழந்தைகள் பிறக்கின்றனர் என்று பகவத்கீதை கூறுகிறது. கற்புடைய ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவதால் ஆயுள் குறைந்து போகிறது. துரியோதனனும் ஒரு சகோதரனான துச்சாதனனும் கற்புக்கரசியான திரௌபதியை அவமானப்படுத்தினான். இதனால் அந்த துஷ்டர்கள் அகாலமறைந்தனர். இவையே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பகவானின் சட்டங்களில் சிலவாகும். எந்த 5 வகையான பிரிவினர்களை பாதுகாக்க வேண்டும் சொல்றாங்க? மாதாஜி பிராமணர்கள், குழந்தைகள், பிராமணர்கள், முதியோர்கள், பசுக்கள், பெண்கள், குழந்தைகள். சோ இந்த 5 வகையான பிரிவுகளுக்கு எப்பொழுது நன்றாக அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ராஜ்யமானது ஒரு நல்ல ராஜாவால் பராமரிக்கப்படும்போது, ஆளப்படும்போதுதான் அந்த மாதிரி ஒரு ஆட்சியை யுதிஷ்டர் தர்மராஜா அழிச்சு கொடுத்துருந்தார். ஆனால் இதோட பின்னாடி என்ன எப்படி இருந்ததற்கு முன்னாடி இது பாண்டவர்களுக்கு பல விதமான கொடுமைகள் நடந்தன. இதை பார்த்தீங்கன்னா கிதாவே சுத்தம் அப்படின்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா கபடத்தால் பறிக்கப்பட்ட அரசு இல்லையா. பாண்டவர்களுடைய அரசு கபடத்தால் பறிக்கப்பட்டது இல்லையா. சூதாட கபடிகள் கௌரவர்கள் நகர்த்து அவர்களுடைய பாண்டவர்களுடைய நாட்டை அபகரித்தனர். சோ தற்காலிகமாக பாத்தீங்கன்னா அதர்மத்தின் வெற்றியா இருக்கலாம். ஆனால் அதர்மத்தின் வெற்றி தற்காலிகமா கண்டிப்பா கிடையாது, நிரந்தரமானது கிடையாது. அதெல்லாம் அதர்மம் ரொம்ப நாள் தலை இருக்க முடியாது. அதர்மத்தை தர்மம் வெல்லும். அதுதான் பகவானுடைய நியதி இல்லையா. யார் இந்த அதர்மத்தை தவிர்த்து தர்மத்தை நிலைநிறுத்துவார்? பகவான் தான் இல்லையா. அதற்கு பகவத்கீதையில என்ன ஒரு ஸ்லோகம் ஞாபகம் வருதா? அதர்மத்தை களைந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு இல்லையா. 4.7 இல்லையா. அதே மாதிரி அடுத்த ஸ்லோகம் என்ன? எப்பொழுதெல்லாம் டெலிவர் த பயஸ், பகவான் நமக்கு உறுதியளித்திருக்கிறார் இல்லையா. இந்த குந்தி தேவியின் பிரார்த்தனைகள் எப்படின்னா, அதற்கு முன்னாடி பாண்டவர்களுக்கு பல துன்பங்கள் நேரிட்டது. பகவான் அவங்களை எல்லாம் காப்பாற்றுகின்றார். அப்போ அந்த டைம்ல குந்தி தேவி பகவானுக்கு பிரார்த்தனை சமர்ப்பிக்கிறார். அதுதான் இந்த சாப்டருடைய பேக்ரவுண்ட். அது பார்த்தோம் நம்ம. இதுல இந்த அடுத்த இன்னொரு வார்த்தை பார்த்தீங்கன்னா அஜாத சக்தி ஒன்று போட்டு. அஜாத சத்ரு அப்படின்னா என்னன்னா பகைவர்களே இல்லாத, எதிரிகளே இல்லாதவர். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தவர் யாரு? யுதிஷ்டர். யுதிஷ்டர் பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஒரு தீங்கு நேர்ந்ததே கிடையாது.
அவர் வந்து தர்மத்தை தவிர வேற எதுவுமே அவருடைய செயல்களும் செய்தது கிடையாது, என்னென்னது கூட கிடையாது தர்மத்தை தவிர. ஆனால் அப்படிப்பட்டவரை கூட துரியோதனன் என்ன பண்ணா வந்து சதியால் வீழ்த்தினார். பாண்டவர்களுக்கு துயரை வந்து கொடுத்தார், பலவிதமான வழியில் துயரை கொடுத்தார் இல்லையா. பகைவர் இல்லாத அந்த யுதிஷ்டருக்கும் கூட இந்த தீங்கினை துரியோதனன் கொடுத்தார். ஆனால் இதில் என்ன அநீதி வந்து தர்மம் வந்து உயர்ந்தது, அநீதியானது என்ன அநீதிக்கு என்ன ஆயிடுச்சு, அநீதி வந்து விளக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஒரு உண்மையான பக்தனுக்கு தனிப்பட்ட பகை வந்து யாரோட இருக்கிறது இல்லை. அந்த மாதிரிதான் தர்மர் யுதிஷ்டருக்கு வந்து தர்மம்னு பேர் நமக்கு தெரியும். அவர் தனிப்பட்ட விதத்தில் யாருடைய வந்து யார் மேலேயும் அவருக்கு வந்து பகைவையோ தீய எண்ணமோ இல்லாத நிலை இருந்தார். அப்படிப்பட்டவரை தான் துரியோதனன் வந்து அப்படிப்பட்டவருக்கு துரியோதனன் வந்து தீ வைத்தார், பாண்டவர்களுக்கு தீ வைத்தார். ஆனால் அந்த அதர்மத்தை பகவான் வந்து கலைந்தார் அப்படின்னு பார்க்க. இல்ல அடுத்த வேர்ட்ஸ் இதுல வந்து நம்ம என்ன பார்த்தோம், காத்தாயித்வ அசாத்து ராஜ்யம் அப்படின்னு பார்த்தோம். அது என்னன்னா அதர்ம அரசர்கள் அழிவோம். யார் இந்த அதர்ம அரசர்கள் அப்படின்னா, துரியோதனை சார்ந்து அவருக்கு வந்து சில அரசர்கள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணான் இல்லையா. கௌரவர்களை ஆதரித்தார்கள் சில மன்னர்களும். அதே மாதிரி கௌரவர்களுக்கு அவர்களை சார்ந்து இந்த பாண்டவர்களுக்கு இந்த துன்பத்தினை வந்து பலரும் வந்து கொடுத்தார்கள். அவர்களுடைய நிலை என்ன, பகவான் அவர்களை எல்லாரும் அழித்தார். அந்த போருக்கு பிறகு என்ன நடந்தது, யாருமே உயிரோடு தீய குணம் படைத்தவர்கள் யாருமே வந்து இந்த போர் எல்லாரும் வந்து அந்த போர்ல மடிந்தார்கள். அதர்மம் வந்து நீண்ட காலம் வந்து நிலைக்காது. இதுதான் வந்து பகவத்கீதை 16.19 என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அசுர மனப்பான்மை இருக்கிறவர்கள் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் வந்து அழிவு வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அன்னகம் விஷ்ட சூரன் சம்சாரேஷு நராதமம். பொறாமையும் இந்த தீய குணங்களும் உடையவர்களுக்கு தீய குணங்களை உடையவர்கள் வந்து மனிதர்கள் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்கள் நராதமா அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் வந்து என்ன பகவான் என்ன செய்யறாங்க, அவர்களை எல்லாம் வந்து இந்த தாழ்ந்த நிலையில் தாழ்த்தி விடுகிறார் பகவான். அவர்களுக்கு உயர்ந்த நிலை ஒருபொழுதும் கிடைக்காது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ கிருஷ்ணரின் பாதுகாப்பு தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மையம். இப்போ நம்ம பார்த்த ஸ்லோகத்துல என்னன்னா, பகவான் தன் பக்தர்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம இந்த போன சாப்டர் படிக்கும்போது அடிக்கடி நம்ம வலியுறுத்துறோம், பகவான் பக்தர்கள் வந்து ஒருபொழுதும் கைவிடப்படுவார்கள். எப்படி அவசிய லட்சுமி கிருஷ்ணர், கிருஷ்ணர் என்னை எப்பொழுதும் காப்பாற்றுவார் என்ற நிலை வந்து இந்த பக்தர்கள் மனதில் இருக்கு. இந்த பக்தர்கள் வந்து பகவானில் பிரியமானவர்கள் பார்த்திருக்கோம். பாண்டவர்கள் வந்து அந்த நிலையில் இருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து அவர்களுக்கு வந்து பாண்டவர்கள் என்ன செய்தார்கள், இந்த கௌரவர்கள் அவர் வந்து காட்டுக்கு அனுப்பினாங்க. அதே மாதிரி பல விதத்தில் அவமானப்படுத்தினார்கள். அவர்களுடைய உயிருக்கு பல வகையில் ஆபத்து கொடுத்தார்கள் இல்லையா. இதெல்லாம் நடந்துட்டு கூட அவர்கள் பாண்டவர்கள் கலக்கம் அடைந்தார்களா? இல்லை. ஏன்? பகவான் ஒரு பக்கம் இருந்தார். ஸோ அதனால பகவான் கூட இருந்தால், அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால், எந்தவித துயரமோ துக்கமோ நம்மளை தீண்டாது. நம்ம மனதுல எப்பவும் நமக்கு தெரியும், பகவான் அதர்மம் கொஞ்ச நாளைக்கு தலை தூக்கினாலும் அந்த அதர்மம் வந்து பல நாள் இருக்காது அப்படின்னு நம்ம கேட்க. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மையம், முக்கிய கருத்து. ஓகே, பக்தர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள் அப்படின்னா, பிரபுபாதர் என்ன சொல்றாரு, துன்பம் பக்தரை தூய்மைப்படுத்தும். அவர்கள் வந்து துன்பம் வரும்போது பகவானே நம்ம வந்து மீண்டும் நினைப்போம் இல்லையா. இந்த குந்தி பிரவேசனை பார்க்க போறீங்க, அது குந்தி என்ன வேண்டுகிறார்னா, பகவானே எனக்கு எப்போதும் துயரம் கொடுப்பா, ஏன்னா அப்பதான் ஒண்ணு நான் எப்பொழுதும் நினைப்பேன் அப்படின்ட்டு குந்தி தேவி சொல்றேன். சரிப்பா, எந்த உயர்ந்த நிலையில் இது பண்றவங்க அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஓகே,
அதனால நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? தர்மத்தை விட்டுவிடவே கூடாது. எந்நிலையிலும் தர்மத்தை விடக்கூடாது. தற்காலமான இழப்பு இருந்தாலும் கூட பரவாயில்ல. ஆனா பகவான் மேல் நம்பிக்கை இருந்தால் இறுதியில் என்ன? உண்மைதான் வெல்லும். சொல்ல வாய்மையே வெல்லும் சொல்லுவோம் இல்லையா? உண்மையே இறுதியில் வெல்லும். துன்பத்தில் பகவானை நாம் எப்போதும் பாண்டவர்களை மாதிரி எப்பொழுதும் துன்பத்து வந்தால் பகவானை நம்ப வேண்டும். நம்ம தளரக்கூடாது. பகவான் நம்மளை காப்பாற்றுவார் என்பதை எப்பவும் மனதில் கொள்ள வேண்டும். மனதுல பகைமையான மனப்பான்மை இருக்கக்கூடாது. யுதிஷ்டிர மாதிரி. அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை உயரும். பகவான் நம்மளை எப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும். மலைநிலை எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும். இதோட இந்த முக்கியமான செய்தியை மனதில் கொண்டு நம்ம இன்னைக்கு இந்த செஷன் வர்ணசங்கரம் அது வர்ணசங்கரம் எல்லாம் ஒத்துக்கூடாது. ஏன்னா நம்ம வர்ணசங்கரம் எப்ப வருது? தட் இஸ் நம்ம அந்த எந்த நெறி பிரகாரம் வாழாம இருக்க முடியல. நம்ம என்ன நினைக்கணும்? நம்ம எப்படி வாழ வேண்டும்? தர்மத்தின் வழியில் பகவானை நினைத்துக் கொண்டே நாம் வாழ வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம் ராம ஹரே ஹரே. எனி கிளாரிபிகேஷன்ஸ் ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? முக்கியமான கருத்து இதுதான். நமக்கு கஷ்டங்கள் ஏற்படுத்தலாம். சிலவு கஷ்டங்களை பார்த்தோம், ஐயோ கஷ்டம் வந்தது என்ன, கடவுளே நான் உன்னை இப்படி வேண்டிட்டு கூட கஷ்டம் வருது என்ன. ஆனா பிரபுபாதர் சொன்ன விளக்கம் மனசுல போயிருக்கிறது. கஷ்டம் வந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க புரிஞ்சு போய் அதான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, கஷ்டம் வருவது பகவானை நினைக்க வேண்டும். பகவானை நினைத்தால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அது நம்ம மனசுல உறுதியான நினைப்பு நம்ம மனதில் எப்பவும் இருக்கணும். அந்த நம்பிக்கை இருக்கணும். அந்த ஸ்ரத்தா நம்ம மனசுல எப்பவும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாச்சும் சொல்ல விரும்ப கேள்வி வச்சிருக்கேன். ஓகே, இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.